ஹாய், நான் உங்கள் அக்ஷயா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் இந்தியா ஹவுசட். நம்ம கண்டினியூஸாக பல ரெஸ்லர்ஸோடைய பயோகிராஃபிஸை தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, ப்ரோ ரெஸ்லிங் உலகத்துடைய 3 தலைமுறைகளை கவர்ந்த தன்னிகரில்லா தலைவன் அண்டர்டேக்கர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தி அண்டர்டேக்கர் அப்படின்னா இந்த பெயருக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறுதி சடங்குகளை செய்பவர். ஸோ இந்த பெயருக்காகவே பலரும் இவரை திரும்பி பார்த்தாங்க. அமெரிக்காவுடைய டெக்சஸ் மாகாணத்தில் 1965ஆம் ஆண்டு பிறந்தவர் தான் நம்ம இன்னைக்கு அண்டர்டேக்கர்னு அழைக்கக்கூடிய மார்க் வில்லியம் கேலவே. சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா இவருக்கு விளையாட்டில் தான் ஆர்வம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சான். வீட்டோட கடைக்குட்டியான இவருக்கு தன்னுடைய அண்ணன்கள் கூட சேர்ந்து விளையாடுறது மட்டும்தான் ஒரே ஒரு பொழுதுபோக்காக இருந்திருக்கு. ஸோ ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், பேஸ்கெட் பால்னு ஸ்போர்ட்ஸில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டடாக விளையாடிக்கிட்டே இருப்பாராம். அது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால பேஸ்கெட் பால்லலாம் ஈஸியாக வின் பண்ணி நிறைய மெடல்ஸையும் வீட்டுக்கு கொண்டு வருவாராம். ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டெக்சாஸ் வெஸ்லேயான் யூனிவர்சிட்டியில் விளையாட்டுத்துறை சம்மந்தமாக சில காலம் படிச்சிருக்காரு. ஸோ அந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறப்ப தான் இவருக்கு மல்யுத்தம் மேலே ஒரு ஈடுபாடு வந்திருக்கு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலையே டோட்டலாக மறந்து மல்யுத்தம் தான் வாழ்க்கைன்னு இவர் டிசைட் பண்ணியிருக்காரு. டெக்சாஸ் மாகாணத்தில் இயங்கி வந்த பிரபல ரெஸ்லிங் நிறுவனமான WCCWல பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்ராஸ் ரெட் அப்படின்ற பெயரில் ஒரு 19 வயது இளைஞன் அறிமுகமாகறாரு. அவர் வேற யாரும் இல்லை, அவர் தான் மார்க் கேலவே. ஸோ அவர் விளையாடின முதல் போட்டியிலேயே பார்த்தீங்கன்னா அவர் எதிர்பார்க்காத விதமாக தோல்வி அடைஞ்சிட்டாரு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் கழிச்சு WCCWல இருந்து விலகி CWA அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் போய் சேருறாரு. மார்க்கோடைய 6.25 அடி உயரமும் மல்யுத்த அசைவுகளும் அவரை ஊர் முழுக்க பிரபலமாக்குச்சு. ஸோ அவரை பார்த்த ஊர் மக்கள்லாம் என்ன பேசிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு மல்யுத்த வீரன் ஆவதற்காகவே பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசியிருக்காங்க. ஸோ அந்த வார்த்தைகள் தான் அப்போதைய ரெஸ்லிங் உலகத்தில் பிரபலமாக இருந்த WWEக்கு அவரை கொண்டு போய் சேர்த்திருக்கு. 1990ஆம் ஆண்டு சர்வைவர் சீரிஸ் போட்டியில் டெட் டிபியாசியின் $1 மில்லியன் அணிக்கும் டஸ்டி ரோட்ஸின் ட்ரீம் அணிக்கும் இடையே 4-on-4 எலிமினேஷன் மேட்ச் நடத்த திட்டமிட்டது WWE. மேலும் டெஸ் டிபியாசின் $1 மில்லியன் அணியில மர்ம மனிதர் ஒருவர் விளையாடுவானோ விளம்பரம் செஞ்சிருந்தாங்க. 1990ஆம் ஆண்டு மார்ச் 22ஆம் தேதி பிரம்மாண்டமா தொடங்கியது சர்வைவர் சீரிஸ் போட்டி. ஸோ யார் அந்த மர்ம மனிதர்ன்றதை பார்க்க மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. இரு அணிகளோட ரெஸ்லர்ஸுமே மேடை ஏறினதுக்கு அப்புறமா $1 மில்லியன் அணிகளுடைய தலைவர் மைக்கை வாங்கி அண்டர்டேக்கரை அறிமுகப்படுத்துறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அணியில் விளையாட இருக்க அந்த மர்ம மனிதரை மேடைக்கு அழைக்கிறேன். 320 பவுண்ட் கொண்ட டெத் வேலி பகுதியை சேர்ந்த தி அண்டர்டேக்கர் உங்கள் முன் இதோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. பிளாக் கலரில் லாங் கோட், பிளாக் கலரில் ஒரு தொப்பி போட்டுக்கிட்டு 6.25 அடியில் அண்டர்டேக்கர் அரங்கத்துக்குள்ளே வரப்போ அதை பார்க்குற அங்கே இருக்க மக்கள் எல்லாமே மிரண்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாம் அவங்களோட பேரண்ட்ஸ் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. எல்லாருமே கண்ணிமைக்காமல் அண்டர்டேக்கரை ஒரு மாதிரி மெய்சில் எடுத்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. முதலாக தன்னை பார்த்தப்போ மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு வித அச்ச உணர்வை, அந்த வியப்பை அண்டர்டேக்கர் கடைசி வரைக்கும் கட்டி காப்பாத்தினாரு தான் சொல்லணும். அது ஒன்றும் அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. ஆனால் அண்டர்டேக்கரோடைய இந்த ஒரு வெற்றிக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா மார்க் கேலவே அப்படின்ற ஒரு சின்ன பையனுடைய உழைப்பு மட்டும்தான். 1990ஆம் ஆண்டு நடந்த சர்வைவர் சீரிஸ் போட்டியில் அறிமுகமான அண்டர்டேக்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு நடந்த சர்வைவர் சீரிஸ் போட்டியிலேயே வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வாங்குறாரு. அதுக்கப்புறமா அண்டர்டேக்கர் இல்லைன்னா WWE இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரைக்கும் வந்துருச்சு. வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப், ஹார்ட்கோர் சாம்பியன்ஷிப், WWE சாம்பியன்ஷிப்னு எல்லா சாம்பியன்ஷிப்களையும் தன்னோட தோளில் தாங்கியிருக்காரு அண்டர்டேக்கர். ரெஸ்ல்மேனியா போட்டிகளில் எந்த ஒரு ரெஸ்லரும் செய்யாத சாதனையா 27 முறை போட்டிட்டு இருக்காரு. அதுல தொடர்ச்சியா 21 போட்டிகளில் வெற்றியும் பெற்றிருக்காரு. 4 தலைமுறை பிளேயர்ஸை வீழ்த்தி புதைத்திருக்காரு. ரெஸ்லிங் வரலாற்றிலேயே இனி எந்த ஒரு வீரரும் எட்ட முடியாத ஒரு சாதனை அது. ரெஸ்லிங்ல பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கரை எதிர்த்து சண்டையிடுவதையே பல பேர் பெருமையாகவும் சாகசமாகவும் கருதுறாங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு நிகராக பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களும் கூட அண்டர்டேக்கருக்கு ஃபேன்ஸாக இருக்காங்க. ஆனால் இதில் ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பறந்து அடிக்கிறது, கலர்ஃபுல்லான ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு இருக்கிறது, எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணி அவருக்கு இந்த மாதிரி சின்ன பசங்க ஃபேன்ஸ் இருந்தால் பரவாயில்ல. ஆனால் இது எதுவுமே பண்ணாமல் தன்னுடைய பாடி லாங்குவேஜாலையும் கருப்பு நிற உடைகளாலும் பயமுறுத்திக்கிட்டே இந்த அளவுக்கு சில்ட்ரன் ஃபேன்ஸை அவர் கவர் பண்ணி வச்சிருக்காரு.
தொழில்முறை ரெஸ்லிங் போட்டிகள்ல அண்டர்டேக்கர் அளவுக்கு நுட்பம் மற்றும் திறனோடு சண்டையிடும் ஆளே கிடையாது. 6 அடி 10 அங்குலம் உயரம், 140 கிலோ எடை கொண்ட டேக்கர் தன்னுடைய உடல் அளவுல 1/3 உடல் உள்ளவர்களுடைய வேகத்துல பறப்பாரு. ரஜினியோடைய வேகமும் ரசிகர்களை கவர்ந்திருக்கும் காந்தமும் கமலோடைய திறமையும் ஒருவர் ஒருங்கே கொண்டிருந்தா எப்படி இருக்குமோ அதுதான் அண்டர்டேக்கர். இப்படி பல எட்ட முடியாத சாதனைகளை படைத்து ரெஸ்லிங் உலகத்துல முடிசூடா மன்னனா வலம் வந்த அண்டர்டேக்கர் அவர்கள் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 2020 வந்து ரெஸ்லிங்ல இருந்து ஓய்வு பெற்றாரு. ரெசில்மேனியா போட்டிகள்ல 21 ஆண்டுகளா 21க்கு 0 அப்படின்னு விட்டு கொடுக்காம விளையாடிட்டு வந்த அண்டர்டேக்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு முன்பு பிராக் லெஸ்னரிடம் தோல்வி அடைந்த போதே அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் உடைந்து போயிட்டாங்க. மேலும் முதுமையால தளர்ந்த உடலோடைய அண்டர்டேக்கர் சண்டை போடுவதை வந்து அவரோட ஃபேன்ஸால பார்க்க முடியல. அப்போவே அவர் வந்து தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோடையும் சண்டையிட்டு தோல்வி அடைந்தாரு. ஸோ சகாப்தமே முடிவுக்கு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே கண் கலங்கினாங்க. ஆனா அதுக்கு பிறகு அரிதான் சில நேரங்கள் களத்துல காலடி எடுத்து வச்சாரு. கடைசியா நடந்த பானியார்ட் மேட்சிலும் மிரட்டவே செய்தாரு. ஃபேன்ஸுக்கு அண்டர்டேக்கரை இழக்க மனசு இல்லதான், ஆனா மார்க் கேலவே கஷ்டப்படுறதையும் அவங்களால பார்க்க முடியல. ஸோ அண்டர்டேக்கருடைய ரிட்டையர்மெண்ட் அவருடைய ஃபேன்ஸுக்கெல்லாம் நிம்மதியாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக தன்னுடைய பாடி லாங்குவேஜால எல்லாரையும் மிரட்டி வச்சவர் தான் அண்டர்டேக்கர் அவர்கள். ஸோ அண்டர்டேக்கரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க.